கைஸ் வெல்கம் டு என்ன செல்பம் கேமிங் சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3 இன்குபேட்டர் ஸ்கின் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்குபேட்டர் ஸ்கின் எடுக்கிறமோ நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோஸாக பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஷோவாக இருப்பாருங்க. இந்த 3 ஸ்கின் கொடுத்து நம்மள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் எடுக்கிற மாதிரி கொடுக்க போகிறாங்க. இந்த 23ஆந்தேதிலேருந்து 25ஆந்தேதி இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூஎம்பி கொடுத்துருக்காங்க. ஒரு பவர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேமேஜு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஞ்சு வந்து டபுள் கொடுத்துருக்காங்க. மேகசின் மைனஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா M60 அதுக்கடுத்து ஸ்கேரல் கொடுத்துருக்காங்க. இதில் பெஸ்ட்டு பவர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம யூஎம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு பவர் பார்த்தீங்கன்னா யூஎம்பிக்கு ஒரு எல்லாத்தோட பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் கன்னா நம்ம M60 பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு அந்த கன்று ரேராக இருக்குது ஃபஸ்ட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா M4A1 எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா M4A1க்கு தான் ஸ்கின் இல்லை. யூஎம்பிக்கு நிறைய ஃப்ரீ ஸ்கின் கொடுத்துருக்காங்க. அது உங்கள் இஷ்டம். நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கேரல் எடுக்கலான்னு இருக்கேன். ஸ்கேரல் வந்து சாரி ஃப்ரெண்ட்ஸ், M4A1 எடுக்கலான்னு இருக்கேன். அது பார்க்க ஸ்கேரல் மாதிரி இருக்கா. M4A1 இருக்கான்னு இருக்கேன். ஏன்னா இது ஒரு எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கு, இது ஒரு பவர் நல்லாயிருக்கு. டபுள் ரேஞ்சு, லாங்கில் செம்மையாக அடிக்கணும்னு நினைக்கிறது. எப்போ கொடுக்க போகிறானுங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இதில் பார்த்தீங்கன்னா சூஸ் ஒன் கன் ஆன் FF Max 25th to 25th அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கன் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்க போகிறானுங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் இல்லைனாலும் அவங்க ஸ்கின் எடுத்துக்கோங்க, ஓகேவா? யார்கிட்டலாம் ஸ்கின் இல்லைன்னா ஸ்கின் எடுத்துக்கோங்க. நான் பெஸ்ட்டு ஸ்கின் சொல்லிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் நல்லா இருக்கணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எடுத்துக்கோங்க, M4A1. அது பவரெல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஎம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் இல்லைனா யூஎம்பி எடுத்துக்கோங்க. யூஎம்பிக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஸ்கின்னு கூட. அதை பார்த்தீங்கன்னா 2-3 ஸ்கின் ஃப்ரீயாக கொடுத்துருக்கானுங்க. கூட நம்ம M4A1 பார்த்தீங்கன்னா லெஜண்ட் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துரு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வந்து M4A1 பார்த்தீங்கன்னா மறக்காமல் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? டாட்டா பை பை, see you.